வெல்கம் டு வேலன் கிரியேஷன். வேலையில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சேலை தான் இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன். இது ஃபுல் சாரீமா. இந்த ஃபுல் சாரீ பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். 6 மீட்டரு அட்டகாசமான பல்லு ப்ளவுஸோடவே அருமையான கலெக்ஷனு சூப்பராக இருக்கும். இந்த ஃபுல் சாரீ துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. 50 வருஷம் ஆனாலும் இந்த துணி வந்து மங்கியே போகாது. நம்மளுடைய வேலன் கிரியேஷனில் ஃபுல் சாரீ கலெக்ஷனு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கலர், அதாவது 7 கலர்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. இருக்கான்னு கேளுங்க. இருக்குன்னு சொன்னாங்கன்னா எல்லாத்துலேயுமே 5 பீஸ் வச்சுருக்கேன். சூப்பராகவே இருக்குது இந்த சேரீ, ஃபுல் சேரீ. இந்த சேரீயோட விலை என்னம்மா? வெறும் 550 ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அமுதம்மா வேர் பண்ணியிருக்கிறேன். என்னை பார்த்தா கொஞ்சம் லீனாக காட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் ஃபுல் சேரீ. இந்த ஃபுல் சேரீயில் பல்லு ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப அழகான லாவெண்டர் கலரில் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலரு. இதில் கோடு டிசைனும் கொடுத்துருப்பாங்க. துணி நல்லா வலுவலுன்னு இருக்கும் இந்த சிங்கப்பூர் சேலை. இப்போ நான் வச்சுருக்கிறதுலையே உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸும் இருக்குது. 550 ரூபா தான்மா. தமிழ்நாடு வரையும் ஃப்ரீ ஷிப்பிங்கு. ரொம்ப அழகான இந்த சேரீ பார்த்தீங்கன்னா, இந்த சேரீயில் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளைனாகவே வந்திருக்கும் பாருங்கள். ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கா. இந்த ப்ளவுஸை இதில் வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த சேரீலாம் மங்கியே போகாது. இதெல்லாம் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய சேரீ. இது நம்மக்கிட்ட வந்து ஆஃபரில் கிடச்சிருக்கு. இதெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய சேரீ. இது வந்து நம்மக்கிட்ட வந்திருக்கு. இந்த கோடு டிசைனும் ஜரி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த சேரீ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அமுதம்மா வேர் பண்ணியிருக்கிறதுல 5 பீஸ் இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே எடுத்துருங்க. இந்த சலுகையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேரீலாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வெறும் 550 ரூபா. தமிழ்நாடு வரை ஃப்ரீ ஷிப்பிங். இதுக்கடுத்து அதிரடியான ஒரு பாட்டில் க்ரீன் பாருங்கள். பாட்டில் க்ரீனில் பாந்தினி டிசைனில் வந்திருக்கு பாருங்கள். பல்லு டிசைனு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பல்லு டிசைனும் பாருங்கள். அழகான ரவுண்ட்ஸ் பால் போட்டுப்பாங்க. அழகான ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாட்டில் க்ரீனு. இந்த சேரீலேயே 5 பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. பாட்டில் க்ரீனில் அந்த கோடு டிசைன்லாம் சிங்கப்பூர் சேலை அப்படின்னாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சேரீலாம் சூப்பராகவே இருக்கக்கூடிய இந்த சேரீலாம் வெறும் 550 ரூபா. பாட்டில் க்ரீனு கிளி பச்சையில் அந்த பாந்தினி டிசைன் பார்டர் 2 சைடுமே ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைனிங் தெரியும். சாட்டிங் பார்டரும் இருக்கும். சூப்பரான ஒரு க்ரீன் கலர் பார்டரும் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சேரீ. இந்த சேரீலாம் ஃபுல் சேரீ வெறும் 550 ரூபா மட்டும்தான். தமிழ்நாடு வரை ஃப்ரீ ஷிப்பிங். எங்கே போனோம்னாலும் நல்லா ரிச்சாக கட்டிக்கலாம். அழகாக இருக்கக்கூடிய நேவி ப்ளூவில் பாருங்கள் எவ்வளோ அழகான பால்ஸ். அந்த பார்டரு அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே ப்ளைன் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் சாட்டிங் பார்டரில் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளைன் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது அழகாக இருக்கும். டிசைனும் பாந்தினி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக நேவி ப்ளூவில் மயில் பச்சை அந்த பார்டரு லைட்டாகவும் தெரியலாம் கேமராவுக்கு. இது நல்லா ஒரு டார்க்கான மயில் கழுத்து பச்சை பார்டரு. சூப்பராக இருக்குமா அந்த சேரீலாம். உடம்புல இருக்கும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கூலிங்காக இருக்குது. அட்டகாசமான இந்த சிங்கப்பூர் சேலையை வேணுன்றவங்க டக்குன்னு வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகாகவே இருக்கக்கூடிய இந்த சிங்கப்பூர் சேலை சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூவில் அந்த சைனிங் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. வாவ் கலரு, பிளாக் கலரு எப்படி இருக்குது பாருங்கள். பல்லு டிசைனு நல்ல ஒரு செம்மண் கலரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் ப்ளைனாகவே ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. பிளாக்கில் அந்த ஜரி கோடு தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பிளாக்கு சூப்பராக இருக்குது. பிளாக்கு வேறு லெவலு அட்டகாசமாக இருக்குது பிளாக்கு. இதெல்லாம் வேணுன்றவங்க உடனே வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. இந்த ப்ளவுஸை போடும்போது இந்த சேரீ ரொம்ப அழகாகவே இருக்கும். சூப்பரான இந்த சிங்கப்பூர் சேலை வெறும் 550 ரூபா தான். ஷிப்பிங் ஃப்ரீ. இது வந்து ஒரு க்ரீன் கலரு. இது பார்த்தீங்கன்னா அதில் அழகான பல்லு டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுலேயுமே ப்ளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 6-7 கலரு அத்தனையுமே அழகம்மா. அந்த அளவுக்கு அழகு அத்தனையும் அழகு. இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா எப்போவோ வாங்கி கொடுத்த சேரீலாம் கூட இன்னும் நான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி பல வருஷம் ஆனால் கூட இந்த சேரீ மங்காது. அவ்வளோ அழகான ஒரு பார்டரும் கொடுத்துருப்பாங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சேரீயில் கூட ரொம்ப அழகான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகான ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது ஒரு க்ரீன் கலரு வேறு லெவலு. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேரீயெல்லாம். வெறும் 550 ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க்கில் அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அழகான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க.
இந்த பிங்க் கலர்லேயுமே நான் இப்போ காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த saree தான். வாவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொன்றுமே அவ்வளவு அழகு. சிங்கப்பூர் சேலை இப்போ மறுபடியும் ஆர்டர் போட்டு நான் வர வச்சுருக்கேன். இந்த saree நிறைய பேர் பிளாக்ல வாங்கிட்டு இன்னொன்று கேட்குறாங்க. அழகான இந்த சேரீயில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிங்க்குமா இந்த கலரு, இந்த பிங்க் கலர். அடுத்து தேன் கலர், தேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தேன் கலர்லேயே நான் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது saree வேர் பண்ண. அழகான பல்லு டிசைனு, அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். அந்த தேன் சிங்கப்பூர் சேலை அப்படின்னாலே உங்களுக்கும் பிடிக்கும் அந்த saree. அவ்வளோ அழகாக இருக்கம்மா அந்த saree. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான அந்த சாட்டிங் பார்டர் தெரியும். அதில் ஒரு கோல்டு கலர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நைஸ். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இந்த saree எல்லாமே 550 ரூபா தான். கொடுங்க வெள்ளை. இந்த ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகு பாருங்கள். எவ்வளோ அழகு இந்த சேரீயில் ஒயிட்டில். அதில் ப்ளூ கலரில் ஃப்ளவர் டிசைனு, பிங்க் கலரில் பல்லு டிசைனு. சூப்பராக இருக்குது இந்த ஒயிட் வேணும்னு சொல்லி விரும்புகிறவங்க இந்த ஒயிட் கலர் எடுங்க. ஃபுல் ஒயிட்டு தான். ப்ளூ கலரில் ஃப்ளவர் டிசைனு செம்மையாக இருக்குது. இந்த சேரீயில் கூட பிங்க்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. தனியாக இது ப்ளவுஸுன்னு வந்திருக்கு. இது இல்லையா? ரன்னிங்கில் தான் ப்ளவுஸ் வருது. இந்த சேரீலாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு அழகான கலரு பாருங்கள், பிளாக்கு. இது ரேர்மா. எவ்வளோ saree போட்டாலுமே இந்த saree பத்தாது. செம்ம அழகு. ஒயிட்டில் அந்த பால்ஸ் வச்சு இன்றைக்கி கட்டி போனால் கூட அவ்வளோ அழகாகவே இருக்கக்கூடிய saree. செம்ம அழகு. இதுவுமே நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிங்கப்பூர் சேலையை வெறும் 350 ரூபாய்க்கு தமிழ்நாடு வரையும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கோங்க. செம்மையான இதுக்கும் மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அழகான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளாக்கு ஒயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. வெறும் 550 ரூபா தான். இதுக்கடுத்து நான் வேர் பண்ணியிருக்குதுல ரெட்டு. நிறைய பேர் ரெட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சோல்டு அந்த டைமு இப்போ மறுபடியும் வந்திருக்கு. ரெட் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட இந்த சேரீயை வாங்கிக்கங்க. பிங்க்கு A1 எல்லாமே வேறு லெவலு. சரியான அசத்தலான ரெட்டு. அட்டகாசமாக இருக்குமா அந்த saree. வாவ் என்ன அழகு. அத்தனையுமே அழகான இந்த saree எல்லாமே வெறும் 550 ரூபா தான். தமிழ்நாடு வரை ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்கிது. உங்களுக்கு வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து வாங்கிக்கோங்க. பாய்.